என்னோட வெட்டிங்க்கு மூர்த்தி அங்கிள் தான் டெக்கரேஷன் பண்ணாங்க, கேசிஎம் டெக்கார்ஸ். ஸோ எஸ்டே நைட்டு வந்து ரிசப்ஷனுக்கு கொஞ்சம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் மாடர்னாக பண்ணியிருந்தாரு. அண்ட் மார்னிங் இப்போ முகூர்த்தம்க்கு ட்ரெடிஷ்னலாக பண்ணியிருக்காரு. ஸோ ரெண்டுமே நல்லா இருந்தது அவுட்புட்ஸு. அண்ட் எப்போவுமே லைக் ஏதாவது இன்புட்ஸ் நான் கொடுக்குறேன்னா இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணிவிட்டு அவர் ரிப்ளை பண்ணுவார். அண்ட் என்னென்ன இன்புட்ஸ் நான் தரனோ அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு எக்ஸாக்டாக அதே ரெப்ளிகேட் பண்ணியிருந்தார் டெக்காரில். ஸோ ஐம் ஸோ ஹாப்பி வித் அவுட்புட். ரொம்ப தேங்க்யூ அங்கிள். என்னோட ரிலேஷன்ஸ் நிறைய பேருக்கு வந்து ஆல்ரெடி அங்கிள் ப்ரிஃபர் பண்ணியிருக்கேன். ஸோ ஐ திங்க் ஹீ இஸ் டூயிங் கிரேட் ஜாப்.